ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ரிங்களா கேப்டன் ஜெபி சேனலுக்கு மீண்டும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிக்ஸி ஜார் வந்து லீக் ஆகுது. இது எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து அம்மா மிக்சரில் வாங்கினது தான். ரொம்ப நாள் ஓடுனதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா பாருங்கள், இது வந்து ரொட்டேட் ஆகுது. கீழே உள்ள அந்த பேஸ் வந்து ரொம்ப லூஸ் ஆகிடுச்சு. இது எப்படி நம்ம சேஞ்ச் பண்ணி நம்ம திரும்ப யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்ப்போம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிளைடையும் அந்த பேஸையும் நம்ம கிளட்டணும். இது சுற்றி பாருங்கள், இது பாருங்கள், இந்த இருக்குல்ல இது கப்ளரு. இது வந்து நம்ம எப்போவுமே வந்து ஆன்டி கிளாக் வில்ஸில் தான் வந்து சுற்றி நம்ம வந்து கிளட்டுற மாதிரி இருக்கும். சரி, இப்போ இதை கிளட்டுறதுக்கு உள்ளே வந்து பிளேட் இருக்குது. பிளேட் வந்து நம்ம டைரெக்டாக பண்ணோம் அப்படின்னா கையை வெட்டும். இது பார்த்திங்கன்னா இது வந்து புதுசாக வாங்கியிருக்கேன் அந்த பேஸு. இது வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்கு கிடைக்கும். இதுதான் நமக்கு வந்து அது தேஞ்சு போச்சு, அதனால தான் இது வந்து லூஸ் ஆனது. சரி, இப்போ நம்ம வந்து கிளட்டி எடுத்துக்குவோம். அதுக்கு கழட்டுறதுக்கு உள்ளே வந்து ஒரு துணியை உள்ளே வச்சு பிடிச்சிக்கிங்கன்னா ஈஸியாக கழட்டலாம். இது கழட்டுறது வந்து நம்ம டைட் பண்ணோம்ல அந்த பொசிஷனில் பண்ணணும். ஆன்டி கிளாக் வைஸ்க்கிறாங்களே அந்த மாதிரி அப்படி பண்ணால் தான் வரும். இப்போ நான் வந்து சும்மா உதவி சுற்றுன்னு வந்துருச்சு. உங்களுக்கு வரல அப்படின்னா ஏதாவது எண்ணெய் கிரீஸ் கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு அதில் படிஞ்சிருக்கு அப்படின்ட்டு. அவ்வளோதான். இப்போ நீங்கள் புஷ் பண்ணி விட்டு எடுத்துட்டிங்கன்னா அந்த பிளேடு வந்து நமக்கு கைக்கு வந்துருச்சு. ஓகே, இது பிளேடு நம்ம எடுக்கும்போது பார்த்திங்கன்னா வாசர் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து கீப் பகுதியில் வந்து ஒரு வாசரும் மேலே வந்து 2 வாசரும் கொடுத்துருப்பாங்க. அதை மிஸ் பண்ணாமல் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம பேஸ் வாங்கும்போது வாசர்லாம் தரமாட்டாங்க. நம்ம இதே வாசரை பயன்படுத்தி நம்ம அதில் வந்து இது பண்ணிக்கலாம். உள்ளே ஒரு போல்டு கொடுத்துருக்காங்க பதிலாக. இதை கழட்டினோம் அப்படின்னா அந்த பேஸ் வந்து தனியாக வந்துடும். இதுக்கு வந்து நார்மலாக நீங்கள் வந்து வச்சுக்க ஒரு கொரடு, அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி கொரடு இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக பண்ணிடலாம். இது போய் நம்ம கடையில் கொடுத்து இதுக்கு ஒரு 200 ரூபா இல்லை வந்து 150 200 கூட வாங்குவாங்க. அதனால் வந்து நீங்கள் ஒரு 50 ரூபா செலவு பண்ணிட்டீங்கன்னா இது சிம்பிள் தான், ஈஸியாக கழட்டி நம்மளே மாட்டிடலாம். பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே ஒரு வாசரும் ஒரு மெட்டல் இதுவும் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு பேஸு தனியாக வந்துருச்சு. இதை பார்த்திங்கன்னா இந்த இதுதான், இது வந்து அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த அலுமினியம் வந்து கொஞ்சம் நாள்பட அப்படியே வந்து அது அப்படியே அரிச்சதோடு அதில் உள்ள மரையெல்லாம் போனதோட நமக்கு லூஸ் ஆகிடுது. இதுதான் காரணம். இதை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணுறது ரொம்ப பெட்டராகவே இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரேட்டு வந்து ரொம்ப கம்மி தான், 50 ரூபாயிலேருந்து 40 ரூபாய்க்குள்ள தான் இருக்குது. சரி, இப்போ நான் அதில் கழட்டின வாசர் எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் ஒரு இதில் எடுத்து வச்சுக்கோங்க. 3 ஃபைபர் வாசர், 1 பெருசு 2 சின்னது, ஒரு மெட்டல் வாசர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கவர் பண்ணுறதுக்கு ஒரு இது இருக்குது. இது வந்து ஒரு அதோட டைட் பண்ணுற போல்டு. இது பழசு நமக்குலாம் தேவைப்படாது, இருந்தாலும் வந்து வாசர் தேவைப்படும். வாசர் நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இதுதான் வந்து புதுசு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மேலே கொடுத்துருக்காங்களே அந்த இதை கழட்டி எடுத்துருங்க. அது உள்ளர வந்து ஒரு பிளாஸ்டிக் வாசரும் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா பழசோட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரப்பர் வாசர், பெரிய வாசர் இருந்தால் இருக்குல்ல, இது அதோட பேஸோட சேர்த்தாப்ப வரும். அதை நீங்கள் கழட்ட வேணால் அதை அப்படியே வச்சு நீங்கள் டைட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அலுமினியத்தோட சைஸை பாருங்கள், எவ்வளோ அந்த மரம் கொடுத்த அலுமினியம் ரொம்ப லென்த்தாகவும் இருக்குது, அப்படியே அதோடைய மரம் போகாமல் இருக்குது. இதை வச்சு நம்ம டைட் பண்ணும்போது நமக்கு எந்த லீக்கேஜும் இருக்காது. இது பாருங்கள், இதுதான் பழசு, ரொம்ப அடி வாங்கிடுச்சு. இப்போ நம்ம புதுசை போட்டு செக் பண்ணி பார்த்துருவோம். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுக்கு வித்தியாசம் நல்லாவே தெரியும். ஓகே, இப்போது இதோட அடி வந்து ரொம்ப அழுக்கு இருக்குது. இதை நம்ம கழுவி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம கழுவி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் அதை வந்து நம்ம இப்போ ஃபிட் பண்ணிடுவோம். வாசரை மாட்டிட்டோம். ஓகே, அவ்வளோதான். இப்போது நம்ம ஏற்கனவே கிளட்டினோம்ல, அதில் வந்து நம்ம ஒரு கவர் பண்ணுற சில்வர் கவர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. பழைய வாசர் இருக்குது, நீங்கள் புது வாசர் யூஸ் பண்ணுறாங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். புது வாசரில் அந்த சில்வர் கவர் வந்து இந்த மாதிரி இது அந்த வாசர் தெரியாமல் இருக்கிறதுக்காக பண்ணுவாங்க. இதை வச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த காப்பர் இது இருக்குல்ல டைட் பண்ணுறது, இதை வச்சு நல்லா டைட் பண்ணிடுங்க. இதை டைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நம்ம ஏற்கனவே கலட்டுறதுக்கு யூஸ் பண்ணால் அதே கொரடை வச்சு நீங்கள் பண்ணிடலாம். இதுக்குன்னு தனி டூல் இருக்குது. அது வந்து அவங்க கடை வச்சுருப்பாங்க, நமக்கு தேவையில்லை. நமக்கு அந்த கொரடு இருந்தாவே போதும். இதை வச்சு நம்ம டைட் பண்ணிக்கலாம். டைட் பண்ணும்போது நீங்கள் கீழே உள்ள பேஸை நல்லா பிடிச்சிக்கிட்டு டைட் பண்ணிடுங்க. மாதிரி கொஞ்சம் நல்லா டைட் பண்ணிடுங்க. எவ்வளோக்கு டைட் பண்ணுறோமோ அவ்வளோக்கு வந்து நம்ம நல்லா ஸ்டெப்பாக பிடிச்சிக்கிறோம்.
கீழே வந்து வாசர் நல்லா டைட் பண்ணதோட நமக்கு எந்த லீக்கேஜுமே இருக்காது. இப்போ பாருங்கள், இது நல்லா டைட் ஆகிடுச்சு. நம்ம நல்லா அட்ஜஸ்ட் மூவ் பண்ணவே முடியலை. ஓகே, அவ்வளோதான். சிம்பிளான வேலை முடிஞ்சு போச்சு. இனிமேல் நம்ம எப்படி பிளேடை எப்படி கழட்டினோமோ அதே மாதிரி மாட்டோம் அப்படின்னா நமக்கு மிக்சர் ஜார் வந்து ஈஸியாக ரெடி ஆகிரும். அவ்வளோதான். இதான் வந்து சாப்பிட்டுங்கிறாங்க. இதை வந்து மேற்பகுதி இல்லை கீழ்ப்பகுதியிலேருந்து விட்டு பாருங்கள், எந்த சைடு போகுதோ அந்த தண்ணி அதே மாதிரி நீங்கள் விட்டுக்கலாம். இது மேற்பகுதிக்கு வந்து ஒரு நட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதான் மேற்பகுதி. கீழே வந்து நார்மலாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே இது வந்துடும். அடிப்பகுதியில் வந்து அந்த மெட்டல் வாசர் ரொம்ப நைஸாக இருக்கும், இதை கொடுக்கணும். உள்பகுதியில் தான் வந்து ஃபைபர் வாசர் வரும். இப்போது அதை கொடுத்துட்டு கப்பில் இருக்குல்ல, இதை டைட் பண்ணணும். அதை நார்மலாக மெதுவாக டைட் பண்ணி விட்டு அப்படியே சுற்றி விட்டிங்கன்னா சல்லண்டு ஏறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸி வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது அது ரொம்பவே டைட் ஆயிரும். ஓகே, முடிஞ்சு. அவ்வளோதான். இப்போ வந்து இதில் வந்து பாக்கி 2 பிளாஸ்டிக் வாசர் இருக்குது. நீங்கள் 2 வாசரையும் கொடுக்கலாம். கொடுத்து பாருங்கள். கொடுத்து பார்த்து டைட் பண்ணதுக்கப்புறம் பிளேடு வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா ஒரு வாசரை எடுத்துருங்க. இல்லை கரெக்டாக இருந்துச்சுன்னா 2 வாசரையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம 2 வாசரையும் வச்சு பிளேடை கொடுக்குறோம். அதுக்கு மேலே உள்ள அந்த போல் வச்சு நீங்கள் டைட் பண்ணிடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி கிளாக் வைஸில் தான் வரும். நம்ம வந்து லூஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னு டைட் பண்ணுறது. அதே கொரடை வச்சு நீங்களும் நல்லா டைட் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் டைட்டாக இருக்குது. அதனால் அதை கழட்டி எடுத்துடுறேன். நான் எடுத்துகிட்டு ஒரு வாசர் மட்டும் யூஸ் பண்ண போகிறேன். 2 வாசர் போடுறதோட கொஞ்சம் மூவ் ஆகிறதுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக இருந்துச்சு. அதான் ஒரு வாசர் எடுத்துகிட்டு நான் இப்போ வந்து திரும்ப அடியில் வந்து துணியை கொடுத்து நல்லா டைட் பண்ணிடுவோம். அதை நீங்களே வீட்டில் ஈஸியாக பண்ணலாம். இதுக்கு வந்து நம்ம ஒரு கடைக்கு தூக்கிட்டு போகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கடைக்கு போனால் குறைஞ்சபட்சம் எப்படி 200 ரூபா வாங்குவாங்க. அந்த பேஸ் மட்டும் பார்த்திங்கன்னா வெறும் 50 ரூபா தான். இதுக்கு ஒன்றும் பெரிய டூல்ஸ்லாம் தேவையில்லை. நமக்கு தேவை வந்து ஒரே ஒரு கொரடு தான். பாருங்கள், இப்போ ரொம்ப ஸ்மூத்தாகவே எனக்கு வந்து ரொட்டேட் ஆகுது. ஓகே, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போச்சு. இப்போது நீங்கள் வந்து இதில் வந்து லீக் ஆகாது. அப்படி லீக் ஆனால் கூட நீங்கள் ரொம்ப நல்லா டைட் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ நம்ம இதில் வந்து தண்ணியை பிடிச்சி பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, தண்ணி பிடிச்சாச்சு, லீக்கேஜ் ஆகலை, நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான். நம்மளே வீட்டில் இருந்தே நீங்கள் ஈஸியாக உங்களுடைய மிக்ஸி ஜாரை வந்து இந்த மாதிரி பேஸை வந்து சேஞ்ச் பண்ணலாம். இது வந்து அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறாங்களே அந்த கடையில் கிடைக்கும், நீங்கள் வாங்கலாம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம்.